capital B small b அப்புறம் A B எழுதிட்டீங்க. அப்புறம் என்ன எழுதணும்? நெக்ஸ்ட் என்ன லெட்டர் வரும்? A B க்கு அப்புறம் C B C. Capital C small c. என்ன போடுறீங்க? பேஸ்ட் பண்ணிட்டு அடுத்தது கேபிட்டல் D ஸ்மால் d. இந்த கீழே இல்ல மேல ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இங்க போடுங்க பரவாயில்லை. இங்க என்ன பண்ணு? கேபிட்டல் D இந்த இதே மாதிரி கேபிட்டல் டியா பெருசா போடணுமா? போடுங்க நீங்கள் கேபிட்டல் டியே போடுங்க. கேபிட்டல் டி எப்படி போடுவீங்க? போடுங்க கரெக்டு தான். அப்படிதான். வெரி குட். ஸ்மால் டி போடுங்க. அதான் ஸ்மால் டியா? அழைச்சிட்டு ஸ்டாண்டிங் லைன் போட்டு ரைட் சைட் கவ் போட்டோம்னா தான் அலைங்க ஃபுல்லாக அழைச்சிட்டு விடுங்க ஒழுங்கா. ஆமாம், அழைச்சிட்டு ஒழுங்கா போடுங்க. ஸ்டாண்டிங் லைன் போடுங்க. போதும் சார். ஸ்டாண்டிங் லைன் போடுங்க. ஸ்டாண்டிங் லைன் போடுங்க. பெரிய ஸ்டாண்டிங் லைன் தான் போடுங்க. இங்கே வந்து போடுங்க. இன்னும் போடுங்க பெருசா. இப்போ இந்த பக்கம் கவ் போடுங்க. போடுங்க. இந்த பக்கம் கவ் போடுங்க. ஈ போடுங்க. டிக்கு அப்புறம் என்னது? இ. கேபிட்டல் இ ஸ்மால் இ போடுங்க. எங்கே ஸ்லிப்பிங் போடணும்? லெட்டர் இ, சவுண்டு இ இல்லை. ஸ்டாண்டிங் லைன் போடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாண்டிங் லைன் போட்டு 3 ஸ்லிப்பிங் லைன் போடுவீங்களே. கீழே இங்கே ஸ்மால் இ போடுங்க. நோ, அது ஸ்மால் ஐ. நான் ஸ்மால் இ சொல்லிட்டு இருக்கேன். லெட்டர் சொல்லிட்டு இருக்கேன். நான் சவுண்ட் இல்லை. இதுதான் ஸ்மால் இ. இங்கே இருக்கு பாருங்க. வெரி குட். ஈக்கு அப்புறம் என்னது? ABCDE. ஈக்கு அப்புறம் என்னது? லெட்டர் எஃப். கேபிட்டல் எஃப் போடுங்க. கேபிட்டல் எஃப் எப்படி போடணும்? ஸ்டாண்டிங் லைன், மேலே ஒரு ஸ்லிப்பிங் லைன், மிடில் ஒரு ஸ்லிப்பிங் லைன். அவ்வளோதான். இப்போ ஸ்மால் எஃப் போடுங்க. ஒரு கர்வோட ஒரு ஸ்டாண்டிங் லைன், ஸ்லிப்பிங் லைன் நடுவில் சென்டரில். வெரி குட். எஃப். எஃப்க்கு அப்புறம் என்னது? ABCDEF. எஃப்க்கு அப்புறம் என்னது? ஜி. லெட்டர் ஜி போடுங்க. போடுங்க லெட்டர் ஜி போடுங்க. ஆமாம், கரெக்டு தான். போடுங்க.
ஒரு கேர்வ் போட்டுட்டு நோ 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 அது ஸ்மால் ஜி கேபிட்டல் ஜி சொல்லிட்டு இருக்கேன் நான். பெரிய கேர்வ் போடுங்க. கேபிட்டல் லெட்டரில் கேர்வ் போடுவீங்கல்ல அந்த மாதிரி போடுங்க போடுங்க. கேபிட்டல் லெட்டரில் போடுவீங்களே அந்த கேர்வ் மாதிரி நல்லா பெரிய கேர்வ் போடுங்க. போட்டு உள்ளே போங்க. ஸ்லிப்பிங் லைன் ஸ்டாண்டிங் லைன் எஸ். இப்போ ஸ்மால் ஜி போடுங்க. முன்னாடி போட்டிங்களா அந்த மாதிரி குட்டி கேர்வ் சின்ன குட்டி கேர்வ் போட்டு அப்படியே மேலே போயிட்டு கீழே வரணும். ஏய் நோ அரேஸ் பண்ணுங்க. ஸ்மால் ஜி எப்படி போடுவீங்க? கேபிட்டல் ஜி போட்டாச்சு. ஸ்மால் ஜி எப்படி போடுவீங்க? ஃபுல்லாக அரேஸ் பண்ணுங்கள். அரேஸ் பண்ணுங்கள் ஃபுல்லாக. இங்கே போடுங்க குட்டி கேர்வ் மேலே. இங்கே குட்டியாக கேர்வ் போடுங்க. கேர்வ் போடுங்க சொல்கிறேன். மேலே போங்க அப்படியே அப்படியே கீழே வாங்க. கீழே வாங்க. இந்தா கேபிட்டல் ஜி ஸ்மால் ஜி. நெக்ஸ்ட்டு ஜிக்கு அப்புறம் என்னது? ஹச். கேபிட்டல் ஹச் எப்படி போட்டுடணும்? ஸ்டாண்டிங் லைன் பக்கத்தில் ஒரு ஸ்டாண்டிங் லைன் சென்டரில் ஸ்லீப்பிங் லைன். இந்த ஹச் ஸ்மால் ஹச் எப்படி போடணும்? ஒரு பெரிய ஸ்டாண்டிங் லைன் சென்டர்லேருந்து ஸ்மால் ஹச் போட்டாச்சா? ABCDEFGHI போடுங்க. கேபிட்டல் ஐ. மேலே ஒரு ஸ்லிப்பிங் லைன் கீழே ஒரு ஸ்லிப்பிங் லைன் போடுங்க. ஸ்டாண்டிங் லைன் போடுங்க ஃபஸ்ட்டு. மேலே ஒரு ஸ்லிப்பிங் லைன் மேலே ஸ்லிப்பிங் லைன் எப்படி தான் போடுவாங்களா? ஐக்கு ஐ. ஆமாம் ஃபுல்லாக அரேஸ் பண்ணுங்க. அது இங்கே சென்டரில் ஒரு ஸ்லீப்பிங் லைன் ஸ்டாண்டிங் லைன் போடுங்க. ஸ்டாண்டிங் லைன் சென்டரில் ஒரு ஸ்டாண்டிங் லைன் மேலே ஒரு ஸ்லீப்பிங் லைன் கீழே ஒரு ஸ்லீப்பிங் லைன் ஐ. ஸ்மால் ஐ போடுங்க. இப்போ இங்கே வாங்க. இது என்ன லெட்டர்? ஏவோட சவுண்ட் என்னது? இது என்ன லெட்டர்? பியோட சவுண்ட் என்ன? பியோட சவுண்ட் என்ன? ப. லெட்டர் சி. சியோட சவுண்ட் என்ன? லெட்டர் டியோட சவுண்ட் என்ன? வெரி குட். லெட்டர் ஈயோட சவுண்ட் என்ன? ஏ. டக்குன்னு சொல்லுங்க. ஏ. லெட்டர் எஃப். லெட்டர் எஃப். எஃபோட சவுண்ட் என்ன? வெரி குட். லெட்டர் ஜியோட சவுண்ட் என்ன? கிரேப்ஸ். கேட். கோட். எல்லாமே என்ன சவுண்டு? வெரி குட். லெட்டர் ஹச்சோட சவுண்ட் என்ன? வெரி குட். லெட்டர் லெட்டர் ஐயோட சவுண்ட் என்னது? இ. வெரி குட். இக்லூ. அப்புறம் வேற சொல்லுங்க. வேற என்ன ஈ சவுண்டில் வருது? வேற என்ன ஈ சவுண்டில் வருது சொல்லுங்க. இட்லி. இட்லி. இடியாப்பம். இங்க். எல்லாமே என்ன சவுண்டு? இ.